இங்கே பார்த்தீங்களா, ரோடு சைடு இருக்கிற செடிகளும் புள்ளி வந்து செதுக்கிறதுக்கு பாருங்கள், ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஸ்பெஷலைஸ்டு டூலை வந்து யூஸ் பண்ணுறாங்க. எவ்வளோ அருமையாக வந்து செதுக்கிருச்சுன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து பார்க்கக்கூடியது ஒரு மரத்தை அப்படியே வேரோட பிடுங்கி இன்னொரு இடத்துல வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய இதை தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. நம்ம வெட்டி தெளிவாக நாங்கள் பார்க்கலாம். இது நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரோடு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அட்டாச்மெண்ட் தான் காய்ஸ். ரோலரோட அட்டாச்மெண்ட் தான் இது. எக்ஸஸான தாரை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வந்து எடுத்துரும். நீங்கள் நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது ஒரு எக்ஸ்கவேட்டர் ஹெல்ப்னால வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்கை வந்து எப்படி மூவ் பண்ணுறாங்கன்னு. இது நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உறைஞ்சிருக்கிற ஏரியில் வந்து அந்த ஐஸை வந்து கட் பண்ணி எடுக்கிறது தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. நீங்கள் நெக்ஸ்ட்டு பார்த்துட்ருக்கிறது ஒரு கேனல் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டை தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. நம்ம வாய்க்காலை வந்து கட்டியிருப்பாங்கள்ல, இது பாருங்கள் அஸ்பால்ட்டை வந்து எப்படி வந்து ரிமூவ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு, புது ரோடு போடுறதுக்கு பாப் கேட் மூலமாக ரிமூவ் பண்ணுறாங்க. நீங்கள் பார்க்கலாம், ரோடை வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்காங்க. எவ்வளோ க்ளீனாக வாஷ் ஆகுதுன்னு பாருங்கள் காய்ஸ். ப்ரெஷர் வாஷிங். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கிறது பிரிக் மேனுஃபேக்சரிங் யூனிட்டை தான் பார்த்துட்ருக்கீங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுடர்டு பிரிக்கு தான் வந்து தயாரிக்கிறத வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ரோட் சென்ட்ரல் லைன் மார்க்கிங்கை தான் பார்த்துட்ருக்கீங்க. எவ்வளோ நீட்டாக அருமையாக மார்க் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்கன்னு பாருங்கள். இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டட் கைஸ். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கிறது பேமெண்ட்டு போடுற மிஷினை தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இது ரோட் கிளீனிங்க்கான மிஷினுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பெரிய வேக்யூம் பம்புன்னு சொல்லலாம். இது பார்த்தீங்களா, நிலத்தில் இருக்க வந்து கல் எல்லாத்தையும் வந்து பொறுக்கிறதுக்கு எப்படி வந்து ஒரு மிஷின் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து ரீபார் பெண்டிங் மிஷினை தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. அட்டம் டைமில் எத்தனை கம்பி வந்து வளைக்கலான்றதை நீங்களே பாருங்கள். ரோடு சைடு சேர்ந்துருக்கிற பனி எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிஷின் வந்து எப்படி வந்து கன்வேயர் சிஸ்டம் மூலமாக எடுத்து போடுன்னு பாருங்கள். அட கேனப்பாயிலுகளா, இது பார்த்தீங்களா, காங்கிரீட் இது எல்லாத்தையும் வந்து ஷ்ரெட்டிங் பண்ணுறானுங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான ஷ்ரெட்டர். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அகர் ட்ரில்லிங் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மேன் ஹோல் வந்து லாக் ஆகிடுச்சு, ரோடு போட்டானுங்க, அதை எப்படி ரிமூவ் பண்ணி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த இதே தான், அது இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். எப்படி பாருங்கள், இங்கே என்ன நடந்துட்டுருக்குன்னு தெரியுதுங்களா கைஸ்? நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா செவுத்தில் வந்து களவு பூசக்கூடிய பிளாஸ்டிங் பண்ணக்கூடிய மிஷினை தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. அந்த மரத்தை வேரோடு பிடுங்கி எடுக்கக்கூடியதை வந்து பார்க்கலாம் நீங்கள் வந்து. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கிறது போர் போடுற மிஷினோட இதை தான் பார்த்துட்ருக்குறீங்க. ட்ரில் பிட்டு தான் பார்த்துட்ருக்கீங்க. அது என்ன ஸ்பீடாக வந்து ரொட்டேட் பண்ணுதுன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கிறது ரயில்வே ஸ்லீப்பர்ஸ் வந்து லே பண்ணக்கூடிய எக்யூப்மெண்ட்டை தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ரயில்வே ட்ராக் அடியில் வந்து கான்க்ரீட் பிளாக்ஸ் வரும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் வந்து ஸ்லீப்பர். அது ஒர்க்கர்ஸ் வந்து லே பண்ணுறாங்க, அதை வந்து பாருங்கள். இவர் பாருங்கள் பேமெண்ட்டை வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணுறாருன்றதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தீங்கப்பா, எப்படிலாம் வந்து எக்யூப்மெண்ட் இருக்குதுன்னு பாருங்களேன். எப்படி ஸ்லீப்பர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக வந்து எடுத்து லே பண்ணுறாங்கன்றதை பாருங்கள் அந்த மிஷினோட ஹெல்ப் மூலம். இது ரொம்ப பார்க்கவே நல்லா இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பெரிய சர்ஃபேஸ் ஏரியாவை வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டரிங் பண்ணிட்டு வராங்கன்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமேடு கெனால் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டிச்சு கட்டுவோம் இல்லை, அது ரெடிமேடாக கட்டி அதை தூக்கி வந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி தான் ப்ராசஸ்ஸு. இது வந்து ஆட்டோ மிக்சர் அண்ட் லோடர் ஃப்ரெண்ட்ஸ், காங்க்ரீட் மிக்சர் அண்ட் லோடர். இந்த மிஷின்ஸ் எல்லாம் பார்க்கவே ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. அப்பா, ஒரு டிச்சை வந்து கிளியர் பண்ணுறாங்க, அதுக்கு எப்பேற்பட்ட ஒரு மிஷினை யூஸ் பண்ணி கிளியர் பண்ணுறாங்கன்றது பாருங்களேன். நெக்ஸ்ட்டு வந்து ரோட் லேயிங் எக்யூப்மெண்ட்டை தான் நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இது நார்மலாக நம்ம சைடே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வந்து ரொம்ப பெருசு.
இது பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து அந்த இதை வந்து லே பண்ணுறான்னு பாருங்கள். ஜல்லிக்கலை வந்து ரயில்வே ட்ராக்கில் வந்து போடுறாங்கன்றதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் இந்த மிஷினை யூஸ் பண்ணி எப்படி வந்து ஹோல்ஸ் வந்து டிக் பண்ணுறாங்க அப்படின்னு. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு பெயிண்டிங் மிஷினை தான் வந்து பார்த்துருக்கீங்க. ரோடில் வந்து மார்க்கிங்ஸ் இருக்கும்ல, அதை மார்க் பண்ணுறது ப்ராசஸை தான் வந்து பார்க்குறீங்க. டைரெக்ஷன் மார்க் பண்ணுறத. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கிறது ரோட் போடுற ப்ராசஸை தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கு வந்து ஜல்லி எப்படி போட்டுட்டு போயிட்டுருக்காங்கன்னு பாருங்கள், தார் தெளித்த ரோட்டுக்கு மேலே. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம் அந்த எப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த கெனால் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பண்ணுறாங்க அப்படின்றத. இது வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பைல் டிரைவர் தான் பார்த்துட்டீங்க. ஃபவுண்டேஷனை வந்து எரெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. சரி, ரோடில் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா டிவைடர் போஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா எப்படி ட்ரைவ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இந்த மிஷினோட ஹெல்ப்னால் வந்து பார்த்திங்கன்னா ஆகாய தாமரை இதெல்லாம் விளைஞ்சிருக்கும்ல ஆற்றுல குளத்துல இதுலையெல்லாம். இது பாருங்கள் ராக் பிரேக்கர் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இது ஹேமர் ட்ராப்ஸ்னால் மூலமாக பவர்னால் வந்து ராக்கை பிரேக் பண்ணும். இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ரோட் சைடு இருக்கிற செடி வளர்ந்துருக்கோம்ல கர்ப்ஸ் கிட்ட, அந்த கர்ப்ஸ் கிட்ட இருக்கிற செடிகள் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து இது வந்து யூஸ் ஆகுது. சரி, எவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு போகுதுன்னு பாருங்கள். பார்க்கவே கொடூரமாக இருக்குது. அந்த இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் படத்தில் கூட ஒன்று வரும் இல்லைங்க, அது மாதிரி. இது வந்து 3D பிரிண்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ரோபோட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வீட்டையே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்த ரோபோட்டு. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கிறது மைனிங் எக்யூப்மெண்ட்டை தான் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள் இந்த மிஷின் பாருங்கள், ரோட் சைடு இருக்கிற செடிகள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி நீட்டாக வந்து எடுத்துகிட்டு போகுதுன்னு பாருங்களேன். ஏதோ வலிச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்குங்க. சரி, என்னெல்லாம் மிஷின்ஸ் இருக்குதுன்னு நம்பவே முடியல. இந்த மிஷின்ஸ்லாம் நம்ம நாட்டுக்கும் நிச்சயமாக வந்து தேவை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரிலாம் மிஷின்ஸ் எல்லாம் இருக்கா, இந்த மாதிரி தான் வேலைகளெல்லாம் நடக்காதுன்றதுக்காக தான் நான் வீடியோஸை வந்து எடுத்து போடுறேன். ப்ளீஸ் முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.